Hello friends, Assalamu alaikum. Welcome to Samiga's Kitchen. இன்னைக்கு நம்மளோட Samiga's Kitchenல கேரட், முட்டைக்கோஸ், பட்டாணி எல்லாம் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரியல் ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த டேஸ்டியான பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பொரியல் செய்யறதுக்காக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு pan சூடு பண்ணிக்கலாம். pan சூடானதும் இதுல 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த பொரியல் செஞ்சாலும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா அந்த பொரியல் ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு வந்ததும் இதுல 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்னதா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கினதும் 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் நல்ல சின்னதா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் கேரட் இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் பட்டாணியா இருந்தா அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் மீடியம் ஹையில் வைக்காதீங்க, ரொம்ப லோவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போதே இந்த பொரியல் சூப்பராக குக் ஆகி வந்துடும். இப்போ இந்த பொரியல் குக் ஆகிக்கிட்டு இருக்கிற இந்த டைமில் இந்த பொரியலுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஜார் மூடி போட்டுட்டு இது நல்லா கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடாதீங்க, லைட்டாக கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட பொரியல் நல்லா சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தேங்காயோட பச்சை வாசனையெல்லாம் போகணுங்கிறதுக்காக இதை மறுபடியும் மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இந்த பொரியலை லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த பொரியல் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரியல் நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ளேம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது சாதத்தோட சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்மளோட சமிகாஸ் கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரியல் ரெசிபி தான் பார்த்தோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரியே இது நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சமிகாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.